அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்மலுக்கு நெக்ஸ்ட் டே பிக்னிக் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதனால் ஸ்நாக்ஸுக்காக ஆப்பிள் கேக் தான் செஞ்சுருந்தேன். 3 முட்டை, அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்துட்டு 100 கிராம் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் சேர்த்துட்டு அதையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஸோ பீட் பண்ணதுக்கப்புறமா 1.5 கப் அளவுக்கு வந்துட்டு கோதுமை மாவு, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 3/4 கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓடிஜியை 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ண வச்சுட்டு ஒரு பெரிய ஆப்பிள் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு அந்த பேட்டரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேக் டின்னில் கொஞ்சமாக ஆயில், கோதுமை மாவு போட்டு டஸ்ட் பண்ணிவிட்டு 2 கேக் டின்னை நான் 2ஆக பிரித்து சேர்த்துக்கிட்டேன். மேலே இன்னொரு ஆப்பிளை நல்லா அந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு கரெக்டாக 180 டிகிரி செல்சியஸில் 45 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா டீமோல்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.